ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு டவ்வில் இருக்க ஒரு ஷாம்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ டவ் ஷாம்பு நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்கிற ஒரு ஷாம்பு தான், ரொம்ப ஃபேமஸான ஒரு பிராண்ட் தான். ஸோ அதில் இருக்கிற இன்டென்ஸ் ரிப்பேர் அப்படிங்கிற ஒரு ஷாம்பு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா பேக்கேஜிங் வந்துட்டு இப்படி ஒயிட் வித் ஒரு மாதிரி ஒரு ப்ளூ கலரில் தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதில் வந்துட்டு இன்டென்ஸ் ரிப்பேர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாங்க. ஸோ டவ்வில் நமக்கு நிறைய ஷாம்பூஸ் இருக்குது. ஸோ அதில் வந்துட்டு இதுவும் ஒரு வெரைட்டி நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா மெயினாக வந்துட்டு அதில் நேம்லேயே இருக்குது இன்டென்ஸ் ரிப்பேர் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு என்ன பண்ணுது அப்படின்னா உங்கள் ஹேரை வந்துட்டு டோட்டலாக வந்துட்டு எப்படின்னா நல்லா ஒரு ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நியூ லுக்கிங் ஹேர் கொடுக்குற மாதிரி வந்துட்டு இதை ஃபார்முலேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஷாம்பூவில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து வாட்டர், அப்புறமா வந்துட்டு நமக்கு வந்து சோடியம் லாரல் சல்ஃபேட் இருக்குது. அதுக்கப்புறமா வந்துட்டு இது வந்துட்டு இதில் வந்துட்டு என்ன இருக்குன்னா சிட்ரிக் ஆசிட் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்துட்டு என்னென்னா உங்களுக்கு வந்து நிறைய ஆசிட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னா உங்கள் ஹேரை வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு நல்ல ஒரு கண்டிஷனிங் கொடுக்குற மாதிரி வந்துட்டு உங்களுக்கு இதை வந்து ஃபார்முலேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஷாம்பூ பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா உங்கள் ஹேர் கண்டிஷன் உங்கள் ஹேரோடைய லுக் எல்லாமே வந்துட்டு எப்படின்னா நல்ல ஒரு மேனேஜபிளாக ஃப்ரிஸ் ஃப்ரீயாக நல்ல ஒரு டேமேஜில் நல்ல ஒரு பாதுகாத்து உங்களுக்கு ஸ்பிளிட்டன்ஸ் எல்லாமே கம்மி பண்ணி வந்துட்டு இந்த ஷாம்பூ வந்துட்டு உங்களுக்கு வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை நீங்கள் பார்த்திங்க எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நார்மல் ஷாம்பு மாதிரி நீங்கள் ஆயில் வச்சுட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் நைட் ஆயில் வச்சுட்டு நீங்கள் மார்னிங் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை 2 hours நீங்கள் ஆயில் வச்சுட்டு யூஸ் பண்ணிங்க. எந்த ஷாம்புக்கு முன்னாடியுமே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிங்க, இல்லைனா ஹேர் வந்து ரொம்ப ட்ரை ஆயிரும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணால் லைட்டாக ஆயில் வச்சு நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் இந்த ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணால் போதும். இது மென் அண்ட் விமென் 2 பேருமே வந்துட்டு இந்த ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அண்ட் இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த ஷாம்பு வந்துட்டு ரொம்பவே அஃபோர்டபுள் வேறு. இன்னொன்று வந்துட்டு இதை நீங்கள் மென் அண்ட் விமன் யூஸ் பண்ணுறதுனால இது வந்துட்டு எப்படின்னா உங்கள் 2 பேர் ஹேருக்குமே வந்துட்டு எப்படின்னா சூட் ஆகும். ஸோ இது நீங்கள் ட்ரை ஹேர், டல் ஹேர் யாராக இருந்தாலுமே வந்து இந்த ஷாம்பு கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே வந்துட்டு இது ஒரு ஸ்மெல் ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஸோ ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் குளிச்சுட்டு வந்தாலுமே உங்கள் ஹேரில் வந்துட்டு நல்லாவே வந்துட்டு ஒரு ஸ்மெல் கிடைக்கும். ப்ளஸ் இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 2 days வரைக்குமே வந்துட்டு உங்கள் ஸ்கேல்பில் வந்துட்டு ஆயில் வந்துட்டு சேராமல் பார்த்துக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு எப்போவுமே வந்துட்டு எப்படின்னா ஒரு ஃப்ரெஷ் ஃபீலிங் வந்துட்டு உங்களுக்கு இருக்குது இந்த ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா. அண்ட் இது வந்துட்டு உங்கள் ஹேரை வந்துட்டு நல்லாவே வந்துட்டு பாதுகாக்குது. அண்ட் இது நீங்கள் கொஞ்சம் அமௌண்ட் எடுத்தாலே போதும், பிகாஸ் இது நல்லாவே வந்துட்டு நுர வரும். ஸோ நீங்கள் நிறைய எடுத்து அப்ளை பண்ண அவசியம் இருக்காது. லைட்டாக எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணி வாஷ் பண்ணாலே போதும். நீங்கள் எவ்வளோ ஹெவி ஆயிலிங் வச்சிருந்தா கூட இது கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு எல்லா ஆயிலுமே வந்துட்டு இது வந்துட்டு எடுக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதுக்கப்புறமா கண்டிஷனிங் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப டேமேஜ் ஹேர்னால் நீங்கள் போட்டுக்கலாம். பட் மற்றபடி தேவையே கிடையாது. இது நல்ல ஒரு பவுன்சி ஹேர் லுக்கும் உங்களுக்கு வந்துட்டு கொடுக்குது. இதோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா நான் காட்டுற பாட்டில் வந்துட்டு உங்களுக்கு அரௌண்ட் வந்துட்டு 115 rupeesக்கு நான் வாங்கினேன். ஸோ நிறைய ஆஃபர்ஸ் வரும். நீங்கள் நைக்கா, அமேசான், ஃப்ளிப்கார்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுனாலுமே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இவ்வளோ தான் இந்த ஷாம்போட ரிவ்யூ. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஷாம்பு வந்து நீங்கள் எங்கேனாலுமே வாங்கிக்கலாம். சூப்பர் மார்க்கெட்லேருந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவ்வளோதான். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.